ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சமையல் வீடியோவோ இல்லை கார்டன் வீடியோவோ இல்லை. நான் இன்றைக்கி புதுசாக வாங்கியிருக்கிற யூரேகா ஃபோர்ப்ஸ் ட்ரெண்டி ஸ்டீல் அந்த வேக்கம் கிளீனரோட யூசஸை உங்களுக்கு நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். இதை பார்த்திங்கன்னா எப்போவுமே எங்கள் வீட்டில் ஒரு புதுசாக ஏதாவது ஜாமான் வாங்கணும் அப்படின்னா அந்த பார்சலை முதல்ல எங்கள் பாப்பா தான் பிரிக்கும், அதுக்கப்புறம் நாங்களே எடுக்க முடியும். இப்போ அதுதான் எல்லாமே பிரிச்சுட்டு அந்த பார்சலை பிரிச்சுட்டு எல்லா ஜாமான்களும் எடுத்து வச்சிட்ருக்குது. இல்லை நம்ம வீட்டில் எந்தெந்த பாகத்துக்கு நம்ம என்ன மாதிரியான அந்த பார்ட்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆல் பர்பஸ் பண்ணுற மாதிரி இது இந்த வேக்கம் கிளீனர் வாங்கியிருக்கிறேன். இது வந்து வெட் கிளீனர் கிடையாது, இது வேக்கம் கிளீனர். ஏர் ட்ரை பண்ணுற சக் பண்ணுற அந்த டஸ்ட்டு சக் பண்ணுற அந்த பார்ட்ஸ் மட்டும் தான் இதில் இருக்குது, வெட் கிளீனிங் கிடையாது. இந்த வேக்கம் கிளீனரில் ஒரு 3 மீட்டர் இருக்கும், 3 மீட்டருக்கு ஒரு ஓஸ் கொடுத்துருக்குறாங்க. அதோட அட்டாச் பண்ணுற மாதிரி ஒரு 2 இது டியூப்பு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ஒரு 3 டைப்ஸ் ஆஃப் ப்ரஷஸ் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி நம்ம மேலே இருக்கிற ரூஃபு, ஸ்லாபு, அந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு அடியில் இந்த மாதிரி துடைக்கிற மாதிரி உள்ள பார்ட்ஸ் இதில் இருக்குது. இந்த ஹோஸோட இந்த டியூபோட நம்ம அட்டாச் பண்ணுற மாதிரி ஒரு 2 டியூபும் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆல் ஆப்ஷன்ஸ் இருக்கிற மாதிரி தான் இந்த மிஷின் நான் வாங்கினேன். இது பார்த்திங்கன்னா நம்ம வீடு துடைக்கிறதுக்கு, ரூஃப் கார்னர் க்ளீன் பண்ணுறதுக்கு, கார் துடைக்கிறதுக்கு, அப்புறம் வந்து இந்த ஃப்ரிட்ஜுக்கு கீழே இருக்கிற டஸ்ட்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு, கட்லு கீழே நம்ம இருக்கிற தூசியெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு, நம்ம கைக்கு மேலே வந்து ரூஃப் எட்டலை அப்படின்னா நம்ம அந்த குழாயை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம அதில் மாட்டி அதுக்கு தேவையான ப்ரஷஸை நம்ம மாட்டி அதை நம்ம வந்து சுத்தம் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்க ஜன்னல், கதவு, அப்புறம் பெட்ஷீட்டு, அப்புறம் சோபா எல்லாத்தையுமே இதை வச்சு நம்ம சுத்தம் பண்ணலாம். இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மேலே உள்ள ஹோல் இருக்கு இல்லைங்களா, இந்த ஹோலில் தான் நம்ம ஓஸ் மாட்டணும். இது ஸ்வீப் பண்ணுறது, ஃபஸ்ட்டு ஸ்வீப் பண்ணுறதை நான் அந்த பார்ட்ஸை மாட்டி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நம்ம வந்து வீடு கூட்டினா தூசியெல்லாம் அப்படியே பறக்கும். அது நம்ம அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு அது ஒத்துக்காது. இந்த மிஷின் நம்ம யூஸ் பண்ணி நம்ம அந்த டஸ்ட்டை வந்து நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா டஸ்ட் வந்து பறக்காமல் அப்படியே சக் பண்ணி அதுக்குள்ளே எடுத்துக்கும். அதுதான் இதோட ஒரு நல்ல ஒரு குவாலிட்டி. இந்த ஹோஸை வந்து எப்படி மாட்டணும் அப்படின்னா அந்த ஹோலில் வச்சுட்டு அப்படியே நம்ம ரைட் சைடு திருப்புறோம் அப்படின்னா அது வந்து லாக் ஆகிக்கிறோம், லெஃப்ட் திருப்புனா அன்லாக் ஆகிக்கிறோம். இது வந்து ஏர் சக் பண்ணுற, அதாவது தூசியை சக் பண்ணுற ஹோல். இது வந்து இதே மிஷின்லேயே பின்னாடியும் ஒரு ஹோல் இருக்குது. இது ஃபஸ்ட்டு இது வந்து ஏர் சக் பண்ணுறது, நம்ம வீடு கூட்டுற மாதிரி உள்ள ஆப்ஷன் இதில் இருக்குது. இது நம்ம இந்த ஹோலில் வந்து மாட்டிட்டு இந்த ஹோஸில் வந்து நம்ம வீடு துடைக்கணும் அப்படின்னா இதுக்குள்ளே அந்த மிஷின் அந்த பார்ட்ஸை வந்து நம்ம எல்லாம் மாட்டிக்கணும். இது வந்து ஏர் வந்து நம்ம குறைச்சி கூட்டி வச்சுக்கலாம். சக் பண்ணுற ஃபோர்ஸ் வந்து நம்ம கூட்டியும் வச்சுக்கலாம், குறைச்சி வச்சுக்கலாம். இது வந்து பிளக் பாக்ஸு. இதில் ஒயர் நிறைய சுருட்டி வச்சுப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 மீட்டர் அளவுக்கு இதில் ஒயர் இருக்குது. அதனால் நம்ம நீளமாகவே பிளக்கில் நம்ம சொருவிட்டு அந்த மிஷினை வந்து நம்ம ட்ராலி மாதிரி யூஸ் பண்ணி ரூமில் எங்கேனாலும் நம்ம கொண்டு போய் இதை தொடச்சிக்கலாம். வீடுலாம் நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிக்கலாம். இதில் உள்ள பிளக் இருக்குது, ஃபுல்லாகவே ஒயர் ஃபுல்லாக உள்ளே இருக்குது. நம்ம புல் அவுட் பண்ணி நல்லா வெளியில் இழுத்துக்கலாம். ஒரு 3 மீட்டர்ஸ்க்கு லென்த்துக்கு நம்ம வெளியில் வரும். அது லாஸ்ட் பாயிண்ட் வந்து ஒரு ரெட் லைன் மட்டும் கொடுத்துருப்பாங்க, அது வரைக்கும் நம்ம இழுக்கலாம். இந்த ஒயரெல்லாம் இழுத்துட்டு நம்ம இந்த ஒர்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு ஒயர் தேவையில்லை அப்படின்னா நம்ம வந்து அந்த ஒயர் போட்டிருக்கிற இமேஜ் போட்டிருக்கிற அந்த பட்டனை வந்து ஜஸ்ட்டு ப்ரெஷ் கொடுத்தாலே அது ஒயர் எல்லாமே உள்ளே போய்க்கும்.
இது வந்து ஆன் ஆஃப் பட்டன். பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு ஹோல் இருக்குது. இது வந்து ப்ளோயர். இது வந்து நம்ம இதை ரிமூவ் பண்ணிவிட்டு பார்த்தோன்னா ஒரு ஹோல் இருக்கும். இந்த ஹோல்லையுமே நம்ம முன்னாடி அது ஹோலில் மாட்டினோம் இல்லையா, ஹோஸ் மாட்டினோம் இல்லையா, அதே மாதிரி இதுலேயும் ஹோஸ் மாட்டிக்கலாம். ஆனால் அது சக் பண்ணாது, ப்ளோயர் ஆகும், ஏர் வந்து வெளியேறும். இது எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம தண்ணி விட்டு முதல்ல வீடை தொடச்சிட்டு நம்ம இது வந்து காற்று மட்டும் கொடுத்து அதை நல்லா வீடை வந்து நல்லா ட்ரையாக வச்சுக்கலாம். அதே மாதிரி கீழே நம்ம கட்லி கீழே அப்புறம் ஃப்ரிட்ஜு கீழே தூசி இருந்துன்னா இந்த ஏர் ப்ளோ பண்ணி அதை வந்து வெளியேற்றிடலாம் தூசி எல்லாம். இப்போ இது பார்த்திங்கன்னா இது வந்து ட்ராலி மாதிரி ஒர்க் ஆகுது. இது 360 கோணத்தில் இது வந்து திரும்பிக்கும். நம்ம ஒயர் லென்த்தை பொறுத்தும் இந்த ஹோஸோட லென்த்தை பொறுத்தும் நம்ம வந்து இந்த மிஷினை வந்து இழுத்துக்கலாம். ரூம் ஃபுல்லாகவே நம்ம கொஞ்சம் இழுத்துட்டு போய் எல்லா பக்கமும் நம்ம தொடச்சிக்கலாம், வீடை வந்து தொடச்சிக்கலாம். ரூமோட அளவுக்கு தகுந்தபடி நம்ம அந்த ஹோஸில் இந்த டியூபை மாட்டி அதில் நம்ம என்ன பண்ண போகிறோமோ அதுக்குள்ள பார்ட்ஸை வந்து இதில் மாட்டிக்கணும். இது வீடு கூட்டுறது மாதிரி இந்த பார்ட்ஸ் வந்து நம்ம பெருக்குமாறு வச்சு வீடு பெருக்கிற மாதிரி இதை மாட்டினோம் அப்படின்னா இது நல்ல தரையில் இருக்கிற தூசி குப்பை எல்லாமே ஓரளவு பெரிய குப்பையாக இருந்தால் நம்ம முதல்ல எடுத்துடணும். ஓரளவு இதுக்கு இந்த ஹோல் வழியாக போகிற அளவுக்குள்ள குப்பை வந்து இருந்தால் இது நல்லா இழுத்துக்கும். பெரிய பேப்பர்ஸ் இந்த மாதிரி பொருட்கள்லாம் நம்ம ஓரளவு நம்ம கை வச்சு எடுத்துட்டு சின்ன சின்ன டஸ்ட் பார்ட்டிகிள்ஸ் இந்த மாதிரி இருந்தால் இது நல்லா உள்ள அப்படி சக் பண்ணி எடுத்துக்கும். தரையில் இருக்கிற ஒரு எறும்பு கூட விடாது. எல்லா தூசி அப்புறம் எல்லா குப்பை எல்லாமே இது நல்லா சக் பண்ணி எடுத்துரும். நம்ம வீடு பெருக்குமாறு வச்சு பெருக்குனா கூட ஒரு பக்கம் கூட்டினா தூசி வந்து அப்படி பறந்து எல்லா பக்கம் போய் ஒட்டிக்கும். ஆனால் இது வந்து தூசியெல்லாம் சக் பண்ணி இழுக்கிறதுனால வெளியேற தூசி வந்து வேறு எங்கேயும் போகாது, இந்த மிஷினுக்குள்ளேயே போயிடும். அதுக்குள்ள ஒரு பேக் இருக்குது, அதுக்குள்ளேயே போயிடும். இது லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வீடு ஃபுல்லாகவே இதை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். இது க்ளீன் பண்ணால் தரை வந்து நல்லா தண்ணி வச்சு தொடச்ச மாதிரி ரொம்ப க்ளீனாக பளபளப்பாக இருக்குது. இது மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டில் நம்ம ஜன்னல் துடைக்கிறதுலேருந்து ஃபேன் துடைக்கிறது வரைக்கும் இதை வச்சு நம்ம செய்யலாம். இது வந்து ஆங்கிள் டியூப் மாதிரி இருக்கும். இந்த ஆங்கிள் டியூப் வந்து நம்ம ரூஃபோட கார்னரில் நம்ம கை எட்டாத அளவுக்கு இருக்கிற இடத்துலலாம் இதை நம்ம வந்து இதை மாட்டிட்டு நம்ம அந்த ப்ரஷ்ஷையும் அதுக்கு தகுந்துட்டு உள்ள ப்ரஷ்ஷையும் மாட்டிட்டோன்னா இதை வச்சு நம்ம அந்த தூசியெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த ஜன்னலில் உள்ள தூசி, இந்த கிரில்லில் இருக்கிற தூசி எல்லாமே இந்த ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி நம்ம அந்த தூசியெல்லாம் ரிமூவ் பண்ணி சுத்தமாக வச்சுக்கலாம். அது மாதிரி சோபா, அந்த மாதிரி குஷன்ஸ் இதில் இருக்கிற டஸ்ட்டு எல்லாத்தையுமே இது வந்து நல்லா ரிமூவ் பண்ணி கொடுத்துருது. இது பார்த்திங்கன்னா ஃபேனில் குப்பையாக இருக்கிற தூசியாக இருந்தால் இது நல்லா சக் பண்ணி எடுத்துரும். இதில் இந்த ஆங்கிள் டியூபை மாட்டிட்டு நம்ம மெயின் ஹோஸோடு இதை மாட்டிட்டோன்னா நம்ம ஓரளவு நமக்கு தேவையான அளவு லென்த்து கொடுத்து ஃபேனில் உள்ள தூசியெல்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணலாம். இதையே கார் துடைக்கிறதுக்கும் இந்த ஹோஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். காரில் இருக்கிற வெண்டிலேட்டரு மற்ற எல்லாமே இதை வச்சு துடைச்சிக்கலாம். இது வந்து கார்பெட்டு, அந்த மாதிரி கோட்டு, இது டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எங்கெல்லாம் இருக்கோ இதை யூஸ் பண்ணி நம்ம டஸ்ட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த க்ரில்லு, இந்த மாதிரி ஃபேனு, காரோட வெண்டிலேட்டர்ஸ்க்கெலாம் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி இது ஆங்கிள் பைப்பு. அது மாதிரி இது வந்து கார் துடைக்கிறதுக்கு, இது மற்ற காரில் இருக்கிற டஸ்ட் பார்ட்டிகல்ஸ்லாம் இதை ரிமூவ் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம தண்ணி பைப்பை வந்து நம்ம இதில் மாட்டி விட்டு ப்ளோ பண்ணோம் அப்படின்னா கார் வாஷ் பண்ணிக்கலாம்.
பிளாஸ்டிக் ஃப்ளார்ஸ் இந்த மாதிரி வச்சுருந்தோம் அப்படின்னா அதெல்லாம் நம்ம இதை யூஸ் பண்ணி நம்ம டஸ்ட் ரிமூவ் பண்ணிக்கலாம். இதில் ஸ்பாஞ்சில் நம்ம பெர்ஃப்யூம் ஏதாவது யூஸ் பண்ணி இதை நம்ம ப்ளோயர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதுமாதிரி இது நம்ம டஸ்ட்டெல்லாம் எங்கே சேருதுன்னா அது மேலே இருக்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணால் இதில் ஒரு பேக் இருக்கும். இது ஜஸ்ட் ஒரு கீழ் நோக்கி நம்ம ஸ்லைட் அவுட் பண்ணோம் அப்படின்னா அதில் பேக் அதில் இருக்கிற பேக் நம்ம எடுத்துக்கலாம். இந்த பேக்கில் தான் நம்ம அந்த இழுக்கிற எல்லா குப்பை டஸ்ட் எல்லாமே இதில் போய் ஸ்டோர் ஆகிருக்கும். இது நம்ம ஃபில் ஆன உடனே இந்த பேக் ஃபில் ஆன உடனே நமக்கு ஒரு இண்டிகேட்டர் இருக்குது. அதில் ரெட்டு இண்டிகேட்டர் வந்து நமக்கு வந்து அது பிளிங்க் ஆகும். அது பிளிங்க் ஆகும்போது நம்ம அந்த குப்பையை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். பாருங்கள் நிறைய டஸ்ட் இருக்குது. இது நம்ம வந்து இப்போ வந்து இது டஸ்ட்பினில் கொண்டு கொட்டிக்கலாம். இதை வந்து கொட்டி முடித்த பிறகு இதை வந்து மறுபடியும் இதிலே நம்ம மாட்டி அதை ஸ்லைட் பண்ணி உள்ளே வச்சிடலாம். இந்த மிஷின் வந்து பொதுவாக வந்து நம்ம அலர்ஜி இருக்கிறவங்க இந்த மாதிரி அவங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்னா டஸ்ட்டெல்லாம் மூக்குக்குள்ளே போகாமல் அப்படியே இதை இழுத்துக்கும். வீடும் நல்லா சுத்தமாக இருக்கும். இது நல்ல பிரயோஜனமான பொருளாக தான் இருக்குது. மெயினாக நம்ம வீடை டஸ்ட் ஃப்ரீயாக இதை வச்சு நம்ம இதை யூஸ் பண்ணி நம்ம டஸ்ட் ஃப்ரீயாக வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.